கார்ல சால்ட் மார்க்ஸ் மினரல் மார்க்ஸ் ரெண்டுமே ஃபார்ம் ஆகிறது பார்த்துருக்கிறோம். இது ரெண்டோட டிஃபரன்ஸ் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு உப்பு தண்ணியில் ஒரு காரை வாஷ் பண்ணீங்கன்னா வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் அது சன்ட்ரை ஆச்சுன்னா உங்களுக்கு சால்ட் மார்க்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த உப்பு தண்ணியில் இருக்கிற வாட்டர் எவாபரேட் ஆயிரும், அந்த சால்ட் வந்து டெபாசிட் ஆயிரும். ஸோ இந்த டெபாசிட் ஆன சால்ட்டை ரிமூவ் பண்றது ரொம்ப கஷ்டங்க. இதே ஒரு ஆரோ வாட்டர்ல காரை வாஷ் பண்றீங்க, அகைன் சன்ட்ரை ஆச்சுன்னா அந்த வாட்டர்ல இருக்கிற மினரல்ஸ் வந்து கார்ல டெபாசிட் ஆயிரும். மினரல் மார்க்ஸை ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம், சால்ட் மார்க்ஸை ரிமூவ் பண்ணவே முடியாது. ஸோ அதனாலதான் நார்மலா வந்து ஆரோ வாட்டர்ல வாஷ் பண்றோம். ஸோ அதே ஆரோ வாட்டர்ல நீங்க காரை வாஷ் பண்ணாலும் சன்ட்ரை ஆச்சுன்னா கம்பல்சரி அதை ரிமூவ் பண்றது கஷ்டம். ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் நீங்க கிளாத்தை வாஷ் பண்ணாலும் சரி, காரை வாஷ் பண்ணாலும் சரி, சன்ட்ரை ஆகக்கூடாதுன்னு எஜுகேட் பண்றாங்க. நார்மலா நீங்க வாஷ் பண்றீங்கன்னா ஈவினிங் சன் செட்டுக்கு அப்புறம் வாஷ் பண்ணுங்க, மார்னிங் சன் வர்றதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணி முடிச்சிருங்க. ஸோ அதே நீங்க கார்ல வாஷ் பண்ணணும், சன்ல வாஷ் பண்ணணும், ஆனா சால்ட் மார்க்ஸ் வரக்கூடாதுன்னா நீங்க யூஸ் பண்ற வாட்டர் DI வாட்டர், டீஅயனைஸ்ட் வாட்டர். இந்த வாட்டர்ல கம்ப்ளீட் அயர்ன் மினரல்ஸ் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க. வெரி சேஃப் டு வாஷ். நீங்க சன்ட்ரையே ஆச்சுனாலும் உங்களுக்கு வாட்டர் மார்க்ஸ் ஃபார்ம் ஆகாது. இந்த வாட்டர் பர்டிகுலரா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் நம்ம ஆரோ வாட்டர்ல வாஷ் பண்றோம். ஸோ இந்த ப்ரொசீஜர் படி நீங்க வாஷ் பண்ணீங்கன்னா உங்க கார்ல வாட்டர் மார்க்ஸ் இல்லாம நீங்க பிரிவென்ட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் ஃபாலோயிங் ஃபார் மோர் கண்டென்ட்ஸ்.